ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். நம்ம சேனலில் இதுவரை நீங்கள் குக்கிங் வீடியோஸ் மட்டும்தானே பார்த்துட்டு இருந்தீங்க. இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நைட்டு ஹண்டிங் வீடியோ தான். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி முயல் வேட்டைக்கு போயிருந்தோம். என் ஹஸ்பண்ட் போயிருந்தாங்க. அவங்க இன்றைக்கி ஒரு குட்டி முயல் பிடிச்சிட்டு வந்தாங்க. அதை நைட்டு நம்ம விறகடுப்பில் செஞ்சு ஸ்பைஸியாக சாப்பிட போகிறோம். அது எப்படி செஞ்சோம், என்ன பண்ணோம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், ஒரு வழியாக பிடிச்சிட்டு வந்தாச்சு. இதை நம்ம நீட்டாக தோலை உரித்து கழுவி வெட்டி இன்றைக்கி சமைக்க போகிறோம். இது சூப்பராக தோல் உறிஞ்சி வந்துடுது. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக க்ளீனாக தோல் உறிஞ்சி வருதுன்னு. ஒரு 5 நிமிஷம் கூட இல்லை, தோல் உரிச்சாச்சு. ஃபுல்லாக தோல் உரிச்சிட்டு எப்படி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேங்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை நம்ம இன்றைக்கி விறகடுப்பில் சமைக்க போகிறோம். டைம் பார்த்திங்கன்னா மணி 10:30க்கு மேலே இருக்கும், 10-11 இருக்கும் நைட் டைமு. இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சீரகம், கடுகு போட்டுக்கிறோம். ஒரு 10 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா தான் சூப்பராக இருக்கும். ஒரு 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு 5-6 வரமிளகாய் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வேக விடணும். விறகடுப்பு லைட்டாக தான் எரியுது. இன்னும் கொஞ்சம் தீ பிடிக்க வரையும் இப்படி தான் இருக்கும் ஸ்லோவாக. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு வெங்காயம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நான் கொட்டி தான் போட்டிருக்கேன். பேஸ்ட்டை அரைச்சி போடுறத விட இந்த மாதிரி 1-2 கொட்டி போட்டிங்க அப்படின்னா அதோடய ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அந்த சாப்பிடும்போது அந்த சின்ன சின்ன இஞ்சி பூண்டோட அந்த பீஸ் சாப்பிடும்போது அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம கறியை ஆட் பண்ணிக்கலாம். கறி கொஞ்சம் தான் இருந்துச்சு. நம்ம நிறையா செஞ்சு சாப்பிட்றத விட கொஞ்சோண்டு செஞ்சு அதை ஆளுக்கு கொஞ்சமாக எடுத்து சாப்பிடும்போது அதோடய டேஸ்ட்டே சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி நைட் டைம் செஞ்சு அதை 1/4 கிலோ கறியாக இருந்தாலும் அதை 10 பேர் ஷேர் பண்ணி சாப்பிடும்போது அதோடய டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் சாப்பிட்டாலும் வயிறு நம்ப சாப்பிட்ட மாதிரி ஃபீல் ஆகும். இப்போ பாருங்கள், கறியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் தூள் போட்டுக்கலாம். மல்லித்தூள் போட்டுக்கலாம். மல்லித்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நீங்கள் கறி மசால் பொடி இருந்தால் கறி மசால் பொடி, கரம் மசாலா, மட்டன் மசாலா எல்லா ஸ்பைசஸும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டிங்க அப்படின்னா தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம சிக்கன் செய்கிறதுனா சிக்கன் மசாலா இருக்குது, மட்டன்னா மட்டன் மசாலா இருக்குது, முட்டை குழம்புனா முட்டை குழம்புக்கு தனியாக மசாலா வந்துடுச்சு. ஆனால் இந்த மாதிரி இதுக்கு எல்லா மசாலாவும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு செய்யும்போது அது டிஃப்ரெண்ட்டாக எல்லாமே மிக்ஸ் ஆகி செய்யும்போது அதோடய டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஏன்னா எப்போவுமே வீட்டில் குக்கிங் பண்ணுற பொண்ணுங்க குக்கிங் பண்ணால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவாச்சும் செய்கிற ஜென்ஸ் குக்கிங் செய்யும்போது அதோடய டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். ஏன்னா அவங்க செய்ய தெரியாமல் அதை இதையும் போட்டு செய்வாங்க. அப்போ தான் அதோடய டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது மாதிரி தான் இதுவும் என் தம்பி தான் செய்கிறான். இப்போ நம்ம உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதுக்கு ஒரு முடி தேங்காவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா அதோடய ஸ்பைசஸ் எல்லாம் தேங்காயில் இறங்கி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இது இளம் கறியாக இருக்கிறதுனால முயல் சின்ன குட்டி முயலாக இருக்கிறதுனால சூப்பராக வெந்துருச்சு. பார்த்திங்கனாவே தெரியும், எலும்புலேருந்து கறி நல்லா விட்டு வந்துருச்சு. இப்போ காரம் பத்தலைங்கிறதுனால கொஞ்சம் காரம் ஆட் பண்ணிக்கிறோம். ஏன்னா நாங்கள் நைட் டைம் சாப்பிட்றதுனால நல்லா ஸ்பைஸியாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்படியே இப்போ சொல்லும்போதே நாக்கில் எச்சி ஊறுது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கணும். மூடி வச்சு வேக வச்சிங்க அப்படின்னா அதோட ஆவி பிடிச்சி நல்லா வெந்துடும். ஏன்னா அடுப்பு கம்மியாக தான் எரியுது, அதனால தான் இவ்வளோ நேரம். இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம் வேலை தான், சீக்கிரம் வெந்துடும். பாருங்கள், அவ்வளோதான். தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு சுண்டி கறி நல்லா வெந்து வந்துருச்சு. பார்க்கும்போது கிரேவி மாதிரி இருக்குது, ஆனால் கடைசியாக பார்த்திங்க அப்படின்னா அது அப்படியே வறுவல் மாதிரி சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், பார்க்கவே அட்ராக்டிவாக இருக்குல்ல. சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு.
நார்மலாக நாங்கள் குக்கிங் பண்ணுறத விட ஹண்டிங் பண்ணி நம்மளே குக்கிங் பண்ணும்போது அது வேறு லெவல் த்ரில்லிங்காக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட ஈரோடு ஃபுட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க சாப்பிட்லாம். இனிமேல் நம்ம சேனலில் குக்கிங் வீடியோஸ் மட்டும் இல்லை, இது மாதிரி ஹண்டிங் வீடியோஸும் வரும். அது இல்லாமல் இனிமேல் நம்ம ஃபுட் சேலஞ்ச் வீடியோஸும் போட போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.